குருகிராமில் மழை பெய்து கொண்டிருக்கும் போது மரத்தின் அடியில் நின்றிருந்தவர்களை மின்னல் தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே சுருண்டு விழுந்து பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஹரியானா மாநிலம் குருகிராமில் குடியிருப்பு வளாகம் ஒன்றில் தோட்ட பணியாளர்கள் 4 பேர் மழையில் நனையாமல் இருக்க அங்கிருந்த மரத்தின் அடியில் ஒதுங்கியுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக மரத்தின் மீதும் அவர்கள் மீதும் மின்னல் தாக்கியதில் 4 பேரும் படுகாயமடைந்து சுருண்டு விழுந்தனர். இந்த காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. உடனடியாக காயமடைந்தவர்களை அருகில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மீதமுள்ள 3 பேர் அபாய கட்டத்தை தாண்டி உள்ளதாக மருத்துவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். இடி மின்னல் நேரங்களில் மரத்திற்கு கீழே ஏன் நிற்கக்கூடாது என்பதற்கு இந்த சம்பவம் வீடியோ ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. மழை பெய்யும் போது வெட்டவெளியில் நிற்பது மிகவும் ஆபத்தானது. அதற்கு பிறகு மரங்கள் கீழ் இருப்பதே மிகவும் ஆபத்தான நிலை என்பதை நாம் உணர வேண்டும்.